தமிழ்கவி கிருஷ்ணகிரி. என் பெயர் சா சுபஸ்ரீ. நான் ஸ்ரீ சரஸ்வதி பதின்ம பள்ளியில் 4ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். அம்பத்தூர், சென்னையில் வசித்து வருகிறேன். அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு என்னோட அம்மா பத்தி பேச போறேன். என்னோட அம்மாவோட பெயர் சிவகாமி. அம்மாவோட வயசு 36. எங்க அம்மா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு நல்லதை செஞ்சா அத பாராட்டுவாங்க. நான் ஒரு தவறு செஞ்சா அதை கண்டிச்சு திருத்துவாங்க. என்னோட பள்ளி நண்பர்கள் சிலர் அம்மாக்கள் வேலைக்கு போறாங்க. நீங்க மட்டும் ஏன் ஒரு மருத்துவராகவோ செவிலியராகவோ ஆகாம எனக்கு அம்மா வானீங்கன்னு கேட்டப்ப எங்க அம்மா சொன்னாங்க, மருத்துவராகவோ செவிலியராகவோ யார் வேணாலும் ஆகலாம், ஆனா சுபஸ்ரீக்கு அம்மா நான் மட்டும்தான் ஆக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவே சிறப்பு. எல்லாருக்கும் அவங்க அம்மா சிறப்பு. எனக்கு எங்க அம்மா சிறப்பு, மிக சிறப்பு. எனக்கு இந்த உலகத்திலே எங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். சங்கத்தமிழ் சிறார் பூங்கால எனக்கு திருக்குறள் அப்புறம் கதைகள்லாம் சொல்றதுக்கு உதவி செய்யறாங்க. நீங்களும் எல்லாரும் நம்ம அம்மா நம்மளுக்கு நம்மளுக்கு கடவுள் மாதிரி. அவங்க சொல்ற பேச்ச கேட்டு இருங்க எல்லாரும். மீண்டும் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் என்று கூறி விடை பெறுவது சங்கத்தமிழ் சிறார் பூங்காவில் இருந்து சா சுபஸ்ரீ, அம்பத்தூர், சென்னை.